Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினா alternative sounds பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நம்ம phonics கிளாஸ்ல 7 குரூப்ல 42 sounds வந்து பார்த்திருக்கோம். அந்த sounds வச்சு எப்படி words read பண்ணலாம் அப்படிங்கறதையும் நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள எல்லா வீடியோலயும் பார்த்திருக்கோம். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வாங்க. இப்போ நம்ம பார்க்க போறது என்ன அப்படினா alternative sounds தான். அத பத்தி பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க bell icon-ஐ click பண்ணிக்கங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆல்டர்னேட்டிவ் சவுண்ட்ஸ். ஆல்டர்னேட்டிவ்ல ரெண்டு குரூப் இருக்கு. ரெண்டு குரூப்ல மொத்தமா ஒரு 12 சவுண்ட்ஸ் இருக்கு. அந்த 12 லெட்டர்ஸோட சவுண்ட்ஸ் என்ன, அதோட ஆல்டர்னேட்டிவ் லெட்டர்ஸ் என்ன, ஆல்டர்னேட்டிவ் சவுண்ட்ஸ் என்ன, இது எல்லாமே நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆல்டர்னேட்டிவ்னா என்ன அப்படிங்கறத நான் சொல்லிக்கிறேன். ஆல்டர்னேட்டிவ்னா ஒண்ணுமே இல்லை. இப்போ வந்து நம்ம ஒரு லெட்டருக்கு வந்து டிஃப்ரெண்ட் சவுண்ட் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சவுண்டுக்கு டிஃப்ரெண்ட் லெட்டர்ஸ் இருக்கலாம். இதை தான் வந்து நம்ம ஆல்டர்னேட்டிவ்னு சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ சியோட சவுண்ட் நம்ம இக்குங்கிறது வந்து குரூப் 2ல் பார்த்துருப்போம் இல்லையா. சியோட சவுண்ட் இக் அப்படின்னு சொல்லிட்டு கேன், கேட், கேம்ப் இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம ரீட் பண்ணியிருப்போம். இன்னும் ஒரு சில இடத்துல வந்து சியோட சவுண்டு இஸ்ஸுங்கிறது நம்ம வந்து யூஸ் பண்ணியிருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சிட்டி, சிவில், செல், சென்டர் இந்த மாதிரி இடத்துலலாம் சிக்கு வந்து இஸ்ஸுங்கிற சவுண்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா. அதுதான் வந்து ஆல்டர்னேட்டிவ்னு சொல்கிறோம். அதாவது ஒரு லெட்டருக்கு டிஃப்ரெண்ட் சவுண்ட் இருக்கும். ஒரே சவுண்டு தான் இருக்கணும்னு இல்லை, ஒரு 2-3 சவுண்ட்ஸ் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சவுண்டுக்கு 2-3 லெட்டர்ஸ் வந்து அங்கே வந்து மேட்ச் ஆகும். இதை தான் வந்து நம்ம ஆல்டர்னேட்டிவ்னு சொல்கிறோம். அதை பற்றி நம்ம வந்து இப்போ வேர்ட்ஸ் கூட சேர்த்து படிக்கும்போது உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும். இப்போ வாங்க குரூப் 1 வந்து பார்க்கலாம். இப்போ வந்து ஆல்டர்னேட்டிவ்ல 2 குரூப்ஸ் இருக்குது. 2 குரூப்பில் 12 லெட்டர்ஸ் இருக்குது. இப்போ நம்ம குரூப் 1 பார்க்கலாம். குரூப் 1ல் ஒரு 6 லெட்டர்ஸ் இருக்குது. என்னெல்லாம் அப்படின்னா OA, S, F, AI, J, IE. இந்த 6 லெட்டர்ஸோட நார்மல் சவுண்ட் என்ன, அதை வச்சு வேர்ட்ஸ் எப்படி ரீட் பண்ணலாம்னு நம்ம ப்ரீவியஸ் கிளாஸில் பார்த்துருக்கோம். இப்போ வந்து இதோட ஆல்டர்னேட்டிவ் சவுண்ட் என்னங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் சவுண்ட் என்ன அப்படின்னா ஓஏவோட சவுண்டு தான் பார்க்க போகிறோம். ஓஏவோட சவுண்டு நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஓ அப்படிங்கிறது நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா. இதோட ஆல்டர்னேட்டிவ் லெட்டர்ஸ் என்ன அப்படின்னா OW அண்ட் O-E. இது ரெண்டும் தான் வந்து ஓஏவோட ஆல்டர்னேட்டிவ் லெட்டர்ஸ். இப்போ OA, OW, O-E இது மூணுத்துக்குமே வந்து சேம் சவுண்டு தான் வரும். அதாவது ஓங்கிற சவுண்டு தான் வரும். இப்போ வாங்க வேர்ட்ஸ் வந்து பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடியே ஓஏவோட சவுண்ட் வச்சு நம்ம நிறைய வேர்ட்ஸ் வந்து நம்ம குரூப்பில் பார்த்துருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பார்க்காதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க OA அண்ட் O-E இந்த வேர்ட்ஸ் மட்டும் எப்படி ரீட் பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ OWக்கும் சேம் சவுண்ட் தான் சொன்னோம் இல்லையா. OWவோட சவுண்ட் என்ன ஓ. இப்போ பாருங்கள் எக்ஸாம்பிள் வேர்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன் எல்லோட சவுண்டு இல், OWவோட சவுண்டு ஓ. இல் ஓ, லோ. இல் ஓ, லோ. நெக்ஸ்ட் ஒன் OWவோட சவுண்டு ஓ அப்படின்னு சொல்லியிருக்கோமா. ஓ இன் ஓன், ஓ இன் ஓன். நெக்ஸ்ட் ஒன் இம் ஓ, மோ. இம் ஓ, மோ. நெக்ஸ்ட் ஒன் எஸ்ஸோட சவுண்டு இஸ்ஸு, எல்லோட சவுண்டு இல். இப்போ வந்து எஸ்ஸுக்கு பக்கத்தில் இல்லுங்கிறது வவல் கிடையாது. ஸோ இஸ்ஸுங்கிற சவுண்டை அப்படியே வச்சுக்கிட்டு இல் கூட தான் நம்ம ஓ வந்து சேர்த்து படிக்கணும். இஸ், இல், ஓ, ஸ்லோ. இஸ், இல், லோ, ஸ்லோ. நெக்ஸ்ட் ஒன் எஸ்ஸோட சவுண்டு இஸ்ஸு, என்னோட சவுண்டு இன், OWவோட சவுண்டு ஓ. இஸ், இன், நோ, ஸ்னோ. இஸ், இன், ஓ, ஸ்னோ. நெக்ஸ்ட் ஒன் இப், இல், ஓ, ப்ளோ. இப், இல், ஓ, ப்ளோ. நெக்ஸ்ட் ஒன் SHஓட சவுண்டு இஷ், OWவோட சவுண்டு ஓ. இஷ், ஓ, ஷோ. இஷ், ஓ, ஷோ. நெக்ஸ்ட் ஒன் இக், இர், ஓ, க்ரோ. இக், இர், ஓ, க்ரோ. நெக்ஸ்ட் ஒன் THஓட சவுண்டு இத் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இத், இர், ஓ, த்ரோ. இத், இர், ஓ, த்ரோ. நெக்ஸ்ட் ஒன் இவ், இ, வி, இன், இட், விண்ட், ஓ, விண்டோ. வி, இன், டோ, விண்டோ. நெக்ஸ்ட் ஒன் EA, A, இல், லோ, yellow.
yellow. Next one, borrow, borrow. Next one, pillow, pillow. Next one, shadow, shadow, shadow. இப்போ வாங்க ஓ டேஷியோட வேர்ட்ஸ் பார்க்கலாம். ஓ டேஷி அப்படின்னா என்ன அப்படின்னா ஓ டேஷியோட சவுண்டும் ஓ அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். அது என்ன டேஷ் அப்படின்னா இந்த டேஷுங்கிற இடத்துல நமக்கு என்ன ஸ்பெல்லிங் வேணாலும் வரலாம். நம்ம வந்து பார்க்கும்போது ஓ இந்த டேஷ்க்கு அப்புறமா வர்ற இ இது ரெண்டும் இருந்தது அப்படின்னா அதோட சவுண்ட் வந்து ஓ. இப்போ வந்து நம்ம வேர்ட்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராக புரியும். இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஒன் BONE அப்படிங்கிற ஒரு ஸ்பெல்லிங் இருக்குது. இப்போ நம்ம பியை பார்த்தோன்னே இப்போ நார்மலாக நம்ம ஒரு சவுண்ட் படிச்சிருக்கோம் அப்படின்னா எப்படி படிப்போம்னா பியோட சவுண்டு இப்பு, ஓவோட சவுண்டு ஓ, என்னோட சவுண்டு இன், ஈயோட சவுண்டு ஏ, அந்த மாதிரி தான் நம்ம படிச்சிருக்கோம். அப்படி படிக்கும்போது போ நே அந்த மாதிரி வந்துடும். அந்த மாதிரி நம்ம இங்கே படிக்கக்கூடாது. இங்கே வந்து ஓ டேஷ் ஈயோட சவுண்டு ஓ, அதாவது இந்த டேஷுங்கிற இடத்துல இங்கே வந்து என் இருக்குது, என்னோட சவுண்டு இன். இப்போ வந்து நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா பியோட சவுண்டு இப்பு முடிஞ்சோடனே ஓ டேஷ் இ அதோட சவுண்டை தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஓ டேஷ் ஈயோட சவுண்டு என்ன சொல்லியிருக்கோம், ஓ அப்படின்னு சொல்லியிருக்கோமா. அப்போ இப் ஓ போ, போ முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த டேஷுங்கிற இடத்துல வர்ற ஸ்பெல்லிங்கை படிக்கணும். அப்படி படித்தோம்னா இப் ஓ போ இன் போன், இப் ஓ போ இன் போன். அதாவது ஓ டேஷி இதோட சவுண்டு தான் வந்து ஓ. அந்த டேஷுங்கிற இடத்துல உள்ள என்ன லெட்டர் வருதோ, என்ன லெட்டர் வேணாலும் வரலாம், என்ன லெட்டர் வருதோ அதை நம்ம கடைசியாக தான் படிக்கணும். இப்போ நெக்ஸ்ட் ஒன், ஹச்சோட சவுண்டு இஹ், ஓ டேஷியோட சவுண்டு ஓ. இஹ் ஓ ஹோ இம் ஹோம், இஹ் ஓ ஹோ இம் ஹோம். நெக்ஸ்ட் ஒன், இர் ஓ ரோ இப் ரோப், இர் ஓ ரோ இப் rope. Next one, ich o ho ip hope, ich o ho ip hope. Next one, ij o jo ik joke, ij o jo ik joke. Next one, im o mo el mole, mo el mole. Next one, ip o po el pole, ip o po il pol. Next one, iv o ik woke, iv o ik woke. Next one, ip o po ik poke, po ik poke. Next one, is it o sto in stone, sto in stone. Next one, is it o sto el stole, stole. Next one, id ir o dro iv drove, id ir o dro iv drove. Next one, is im o smo ik smoke, is im o smo ik smoke. Next one, is il o slow ip slope, is il o slow ip slope. Next one, id ir o draw in drone, id ir o draw in drone.